இந்த வீடியோ பார்த்தோம்னா பர்டிகுலராக அதாவது அமெரிக்கன் புலி பற்றி தெரியாதவங்களுக்கோ இல்லை இனிமேல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். ஆல்ரெடி நம்ம டோகோ போட்டிருக்கோம், அதில் பப்பீஸும் வந்து சேலுக்கு போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா இது ஹியூமன் ஃப்ரெண்ட்லி பிரதர். ஓகே, பொதுவாக வந்து என்ன சொல்றது, மற்ற டாக்ஸ் மாதிரி வந்தோடனே கடிக்கிறது அதெல்லாம் இருக்காது. நல்லா மேசிவாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு காம்பேக்டாக இருக்கணும். வந்து ஃபுட்டு இதெல்லாம் வந்து நம்ம அட்மாஸ்பியருக்கு எப்படி செட் ஆகிக்குமா, இல்லை ஃபுட்டு எந்த மாதிரி கொடுக்கணும்? நல்ல ஒரு ப்ராப்பரான அமெரிக்கன் புல்லினா அதோட ஸ்ட்ரக்சர்ஸ் அதெல்லாம் எந்த மாதிரி இருக்கும்? டிவார்மிங் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் ஆகட்டும், அதெல்லாம் போடுவாங்க. இதுக்கு எந்த மாதிரி, இது எந்த ஒரு கேரக்டருக்காக, அதாவது எந்த ஒரு பர்பஸ்க்காக இதை வந்து உருவாக்குனாங்க? ஸோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு த சேனல். நான் தான் ஆக்சுவலாக நம்ம சேனலில் பார்த்தோம்னா இதுக்கு நிறைய யூஸ்ஃபுல் கண்டென்ட் போட்டிருக்கேன். அதே விஷயம் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா ஒரு டாக் கெனலுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த கெனல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன எதுங்க டேட்டில் பிரதர் கேட்போம். ஹை பிரதர். ஹலோ பிரதர். சொல்லுங்கள், உங்கள் நேம் சொல்லுங்கள், நம்ம கெனல் நேம் சொல்லுங்கள். என் பேர் சதீஷ். ஓகே, இது வந்து டாக்டர்ஸ் கெனால்ஸ் தான். ஓகே, பிரதர்கிட்ட பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம டோகோ போட்டிருக்கோம், அதில் பப்பீஸும் வந்து சேலுக்கு போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா இது அமெரிக்கன் புல்லி இல்லையா ப்ரோ? எஸ் பிரதர். ஓகே, இப்போ அமெரிக்கன் புல்லி பற்றி பேசிக் நாலேஜ் நிறைய பேர் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த அமெரிக்கன் புல்லி வந்து எங்கே ஆரிஜின் ஆச்சு, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்க. ஓகே, அமெரிக்கன் புல்லி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து தான் ஆரிஜின். ஆக்சுவலாக அதனால அமெரிக்கன் புல்லின்னு நேம் இருக்கு. ஸோ இது பார்க்கறதுக்கு டிட்டோ பிட்புல் மாதிரி இருக்கும். பட் பிட்புல் வந்து இவ்வளோ மேசிவா இருக்காது. இவ பார்த்தீங்கன்னா 8 months பப்பி. ஸோ ஆனால் இப்பயே மேசிவா இருப்பா பார்க்கறதுக்கு. ஸோ இதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. ஓகே, என்னென்ன இருக்கு பார்த்தீங்கன்னா இவ வந்து ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க. இவ ஸ்டாண்டர்ட் சைஸ். ஸ்டாண்டர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 21 inches ஹைட் வருவா. ஓகே, ஸோ அது இல்லாம நமக்கு பாக்கெட், மைக்ரோ, கிளாசிக், எக்ஸ்ட்ரீம், எக்ஸல், ஸோ அது மாதிரி நிறைய இருக்கு. ஓகே பிரதர், இப்போ பார்த்தோம்னா அமெரிக்கன் புல்லி பார்த்தோம்னா எந்த கேட்டகரியில் இருக்கிற பீப்புள்ஸ் வந்து வளர்த்தலாம்? அமெரிக்கன் புல்லி பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்றது, பார்க்கவே கொஞ்சம் ரக்கடா இருப்பா. ஸோ நார்மல் டாக்ஸை பார்க்கறதுக்கும் இவங்களுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப லாயல். நம்ம வீட்லயே இதை வளர்க்க முடியும். ஸோ நல்ல பெட் டாக். இதோட அக்ரஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ வளர்த்துறவங்க கிட்ட எப்படி இருக்கும், மற்றவங்க கிட்ட எப்படி இருக்கும்? ஹியூமன் ஃப்ரெண்ட்லி பிரதர் இது. ஓகே, பொதுவாக வந்து என்ன சொல்றது, மற்ற டாக்ஸ் மாதிரி வந்தோடனே கடிக்கிறது அதெல்லாம் இருக்காது. ஹியூமன் ஃப்ரெண்ட்லி, ரொம்ப நேச்சர் தான். ஓகே, ஸோ அதை நம்ம அதை பற்றி ஒன்றும் பயப்படும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே பிரதர், இப்போ பார்த்தோம்னா டோகோக்கு ஒரு மீனிங் சொன்னீங்க. எப்படின்னா ஒரு 10 டாக்ஸோட கலவை தான் அப்படிங்கிற மாதிரி. இது எந்த மாதிரி பிரீடு? இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது அமெரிக்கன் புல்டாகும் ஸ்டெஃபோர்ட் டெரியர் சொல்லுவாங்க. அதுல இருந்து மேட் பண்ணுது. ஸோ ஒவ்வொரு டைப் வரும். இப்போ இது வந்து ஸ்டாண்டர்டு பாக்கெட் எல்லாம் இதுல இருந்து பண்ணுவாங்க. மற்ற பெரிய இதெல்லாம் மாஸ்டிஃப்ல இருந்து. இப்போ நம்ம கிட்ட இருந்து அமெரிக்கன் புலியில எத்தனை டாக் வச்சிருக்கீங்க, மேல் ஃபீமேல்? அமெரிக்கன் புல்லில ஒரு மேல் இருக்கு அண்ட் 2 ஃபீமேல். 8 months. ஓகே, நம்ம ஆல்ரெடி டோகோவும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த அமெரிக்கன் புல்லி எப்படி இதை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி நீங்க ஐடியா பண்ணீங்க? ஆக்சுவலி லாக்டவுன்ல எல்லாரையும் மாதிரி எனக்கு டாக் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஃபர்ஸ்ட் நான் நிறைய டாக்ஸ்லாம் வளர்த்துருக்கேன். ஸோ லாக்டவுன்ல டாக்ஸ் வாங்கணும் ஆசைப்பட்டேன். ஃபர்ஸ்ட் நான் நெட்ல தான் சர்ச் பண்ணேன். எல்லாரும் மாதிரி பார்க்க நல்லா மேசிவா இருக்கணும். ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு காம்பேக்டா இருக்கணும். ஸோ குழந்தைங்க கூட ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு சொல்லி புல்லி அமெரிக்கன் ஸ்டார்ட் பண்ணி. இப்போ இந்த அமெரிக்கன் புல்லி பார்த்தோம்னா எந்தெந்த கேட்டகரியில வந்து வளர்க்கலாம்? அதாவது லைக் எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தர் சிட்டிஸ்ல இருப்பாங்க, கிராமத்துல இருப்பாங்க. எந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் எதுக்கு தேவைப்படும்? நம்ம சைஸஸ் பொறுத்து பிரதர். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல. ஸோ நமக்கு பாக்கெட் சைஸ்ல இருந்து நம்ம எக்ஸல், டபுள் எக்ஸல் வரையும் இருக்கு. ஸோ இப்போ அபார்ட்மெண்ட்ல வளர்க்கணும்னா பாக்கெட் இல்லாட்டி ஸ்டாண்டர்ட் கூட நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் லேண்ட் இருக்கு, ஸோ நமக்கு ஸ்பேஸ் இருக்குன்னா ஸோ எக்ஸல் வெரைட்டியை நம்ம எக்ஸல் போகலாம். ஓகே ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபாரின் பிரீடு தான் இல்லையா? இப்போ இதுக்கு வந்து ஃபுட்டு இதெல்லாம் வந்து நம்ம அட்மாஸ்பியருக்கு எப்படி செட் ஆகிக்குமா, இல்லை ஃபுட்டு எந்த மாதிரி கொடுக்கணும்? இதுக்கு ஃபுட் பொறுத்தவரையும் நம்ம ரொம்ப இது மாதிரிலாம் ரொம்ப தேவைப்படாது. ஸோ நாமளாக நம்ம கொடுக்குற ஃபுட்டு டெய்லி மீட் தேவைப்படும். ஸோ மசில்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ மீட் தேவைப்படும். ஸோ நார்மல் பெடிகிரி ஐட்டம் ஏதாவது, ட்ரை ஃபுட்ஸ் ஏதாவது நம்ம கொடுக்கலாம். இப்போ வந்து ரா மீட் கொடுத்தா இன்னும் இதாகும், ஃபோர்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாம அந்த ரா மீட் எந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குறோம்? ஆக்சுவலி சொல்லியிருக்காங்க ரா மீட் கொடுத்தா அக்ரெஷன் ஆகும்னு சொல்லி. ஆனா இந்த பிரீடு மோஸ்ட்லி அக்ரெஷன் கிடையாது. ஸோ இந்த பிரீட்ல ஃபுல்லா அக்ரெஷன் எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ அதை யூஸ்ல எதுக்கு இது பிரீட் பண்ணாங்கன்னா, ஸோ அக்ரெஷன் இருக்கக்கூடாது, பிட்புல் மாதிரி இருக்கணும், ஃபேமிலி கம்பெனியனுக்காக இதை பிரீட் பண்ணுது. ஸோ அக்ரெஷன் இருக்காது. அதே மாதிரி ரா மீட்ல ஸ்டடீஸ் படி பாத்தீங்கன்னா ரா மீட் கொடுக்கறதுனால டாக் வந்து அக்ரெஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி எந்த ஸ்டடீஸும் கிடையாது. ஸோ நம்ம வேணும்னா கொடுக்கலாம். ரா மீட் கொடுக்கறதா இருந்தா ஃப்ரெஷ்ஷா கொடுக்கணும். மற்றபடி நான் இப்போ கொடுக்கறது வந்து எப்படின்னா
எப்படின்னா சிக்கன் வாங்கி ஆக்சுவலி டெய்லியும் சிக்கன் வாங்கிடுறது, சிக்கன் வாங்கி நல்லா குக் பண்ணி தான் கொடுக்கும், பாயில் பண்ணி கொடுக்கும். சூப்பர். இப்போ வந்து ஒரு பப்பியா அந்த இது டாக் வாங்குறாங்க, அது ஒரு பப்பில இருந்து அடல்ட் வரைக்கும் வந்து ஃபுட் எல்லாம் எப்படி 3 வேளைக்கு எந்தெந்த மாதிரி கொடுக்கலாம்? பப்பியா எடுத்துட்டீங்கன்னா இப்போ நான் 45 டேஸ் மேல தான் பப்பி எடுக்கணும். இங்க இல்ல, எங்க எடுத்தாலும் மோர் தென் 45 டேஸ் மேல எடுக்கணும். ஸோ அதே மாதிரி ஒரு வேக்சினேஷன் போட்டிருக்கா பாத்துங்க. ஸோ ஃபுட்ஸ் பாத்தீங்கன்னா இது ஸ்டார்டர்ஸ் சொல்லி நிறைய கம்பெனிஸ்ல இருக்கு, நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ எனி ஸ்டார்டர் யூஸ் பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மீட், எனக்கு கேட்ட மீட் என்ன சொல்றது, நல்லா குக் பண்ணிட்டு வெறும் மீட் மட்டும், போன் இல்லாம மீட் நல்லா. இப்போ நம்மகிட்ட பார்த்தோம்னா ஒரு மேல் 2 ஃபீமேல் இருக்கு, ரைட்? இப்போ பார்த்தோம்னா எப்போ நம்ம அடுத்த லெட்டர்மெண்ட் எதிர்பார்க்கலாம்? இது இன்னும் 6 to 8 months ஆயிடும். பதரா ஃபியூச்சர்ல வந்து இதோட லெட்டர்மெண்ட் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன் உங்களுக்கு. ஓகே பிரதர், இப்போ நம்ம கிட்ட 3 டாக் இருக்கு, அதுல வந்து மேல் ஃபீமேல் இதெல்லாம் வந்து எந்தெந்த லைனேஜ், இதோட ஃபாதர் அண்ட் மதர்? இவ லைனேஜ் பாத்தீங்கன்னா இவ பியூரா அமெரிக்கன் புல்லி நம்ம எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா டெம்பர்மெண்ட் வச்சுதான். ஓகே. ஸோ இப்போ மோஸ்ட்லி என்ன பண்றாங்கன்னா இப்போ சைஸ் வரணும், இப்போ புல்லினா சைஸா இருக்கணும், பார்க்க மேசிவா இருக்கும்னு சொல்லி மொலாசர் இல்லாட்டி மேஸ்டிஃப் வெரைட்டியை மிக்ஸ் பண்றாங்க. ஸோ அப்படின்னா பார்க்க சைஸா இருக்கும், பட் என்னன்னா அக்ரெஷன் இருக்கும். ஓகே. ஸோ இவளுக்குலாம் டோட்டலா அக்ரெஷனே இருக்காது, சுத்தமா அக்ரெஷன் இருக்காது. ஸோ பியூர் இது. ஸோ இம்போர்ட் லைனேஜ் தான் இவ்வளோ. ஸோ இவங்களுக்கான சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. ஸோ சர்டிஃபிகேட் எதுவுமே கிடையாது, கேசிஐல எதுவும் ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. இவங்களுக்கு தனியாக புல்லி கெனல் கிளப் இருக்கு. ஸோ அதில் வேணா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இன்னும் நெக்ஸ்ட் 2 டாக் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க. ஓகே பிரதர். ஸோ சேம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்க எல்லா டாக்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அக்ரெஷன் சுத்தமா இருக்காது. ஸோ அதே மாதிரி எல்லாமே இது கெனால்ன்றதோட நான் வீட்டில் தான் வளர்க்குறேன். ஸோ நம்ம எந்த டாகா இருந்தாலும் நம்ம எப்படி வளர்க்குறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால எந்த டாக்கும் சுத்தமா அக்ரெஷன் இருக்காது. பிரதர், இப்போ பார்த்தோம்னா ஒரு அமெரிக்கன் புல்லி, அதாவது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பரான அமெரிக்கன் புல்லினா அதோட ஸ்ட்ரக்சர்ஸ் அதெல்லாம் எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லுங்க. ஓகே. இப்போ அமெரிக்கன் புல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லா மஸ்குலர் டைப். ஓகே. பார்த்தாலே தெரியும், நல்லா பாடி பில்டர் மாதிரி இருப்பாங்க எல்லாமே. ஃபீமேல் தான், இவளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் பாடி பில்டர் மாதிரி தான் இருப்பா. ஸோ மெயினாக மஸ்குலராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி பில்டு. அப்புறம் ஹெட் சைஸ், ஹெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா 2 செப்பரேட் ஆயிருக்கும், நல்ல ஹியூஜ் ஹெட் இருக்கும். ஸோ வெல் பில்டு, அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஓகே. இந்த இயர் வந்து ஷார்ப்பா இருக்குல்ல, எப்படி கிராப் பண்ணுறத? பொதுவாக கிராப் பண்ணிவிடுவாங்க பிரதர், ஃபார் அப்பியரன்ஸ்க்காக. ஓகே. பார்க்க அக்ரெசிவ். ஆமா, நமக்கு வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்ல. இப்போ பார்த்தோம்னா பேசிக்காவே எல்லா டாக் ப்ரீடுக்குமே வந்து இந்த ஃபர்ஸ்ட் டிவார்மிங் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் ஆகட்டும், அதெல்லாம் போடுவாங்க. இதுக்கு எந்த மாதிரி? சேம் அதே மாதிரி தான். இப்போ நம்ம கிட்ட பப்பி எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் பப்பி டிபி நான் எல்லா டாக்ஸும் போட்டுருது. பப்பி டிபி போட்ட பின்னாடி ஆஃப்டர் 21 டேஸ் கழிச்சு நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் போடுற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் செகண்ட் டோஸ் போடுற மாதிரி இருக்கும். டிவார்மிங் பார்த்தீங்கன்னா 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி பப்பில பண்றது நல்லது. அடல்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி டிவார்மிங் பண்றது நல்லது. ஸோ அதே மாதிரி ரேபிஸ் வேக்சின் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் மட்டும் இயர்லி ட்வைஸ் பண்ணிடணும், அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணா போதும். பேசிக்கா வந்து இந்த டிவார்மிங் பார்த்தீங்கன்னா மற்ற டாக் வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க, இதுக்கு எந்த மாதிரி? அது ஆக்சுவலா பார்த்தோன்னா இது ரா மீட் அதிகமாக எடுக்கக்கூடியது. ஸோ இதுக்கு டிவார்மிங் எப்படி எந்தெந்த டைம் பீரியட்ல பண்ணுவீங்க? சேம் சொன்னல பிரதர், 3 மாசத்துக்கு ஒன்ஸ் பண்ண போதும். நார்மல் எல்லா பிரீடுக்கும் பண்ற மாதிரி தான். ஸோ எல்லா டாகும் நமக்கு கார்னிவோரஸ் தான். ஸோ 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ணா போதும். இவங்க வந்து ஃபீமேல் இல்லையா? இவங்க நேம் அப்படியே சொல்லிருங்க. ஓகே. இவ பேர் வந்து சிங்கி. நான் பேர் வைக்கிறது இல்ல, வீட்டுல பாப்பா வைப்பாங்க. ஓகே, சிங்கி. ஸோ இவ ரொம்ப ரொம்ப காம், என்ன சொல்றது, ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஸோ இப்போ நியூவா வீட்டுக்கு யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் வந்தாலும் வெல்கம் பண்ணுவா, அது மாதிரி ஆளு. இப்போ நீ நியூ தான் உங்களுக்கு. ஸோ எதுவும் அந்த அளவு எந்த அக்ரெஷன் எதுவுமே இருக்கு. ஸோ இவ நல்ல குவாலிட்டியான பப்பி, பார்த்தாலே தெரியும். ஏன்னா 8 months ஆகுது நியர்லி. ஸோ பஞ்சு இவ ஸ்ட்ரக்சர் பார்த்தாலே தெரியும். ஓகே. இன்னொருத்தர் இருக்கார்ல அந்த கிரே கலர், அவர் சொல்லிருங்க. ஓ சேம் அதே தான், அவனுக்கு 2 years ஆகுது. அவன் பேர் சிம்பா, அவன் பேரு. ஸோ அவனும் சேம் அதே மாதிரி தான், இதே கேரக்டர் தான் அவனும். இன்னொரு ஃபீமேல் இருக்குன்னு சொன்னீங்களா? அது ஆமா, சேம் எல்லாம் அதே மாதிரி தான். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ பேர் எல்சா. ஓகே, ரைட். அவ எவ்வளவு மந்த் ஆகுது? அவ வந்து 9 months. ஓகே பிரதர், இதுல வந்து 2 பிரீட் வந்து மிக்ஸ் பண்ணி வந்த ஒரு பிரீட் இல்லையா? இது எந்த ஒரு கேரக்டருக்காக, அதாவது எந்த ஒரு பர்பஸ்க்காக இதை வந்து உருவாக்குனாங்க? ஓகே, சேம் அதே தான். ஃபேமிலி கம்பெனியன், சொன்ன ஃபேமிலி கம்பெனியன், கார்டிங். ஸோ அப்புறம் அப்பியரன்ஸ்க்காக, மெயினாக அப்பியரன்ஸ்க்காக. ஸோ இது பார்க்கறதுக்கு நல்லா ஹியூஜாகவும் இருக்கணும், அதே மாதிரி வீட்டில் எல்லாத்துக்கூடையும் ஃபேமிலி கூட பழகணும். ஸோ ஒரு பெட்
ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்காக உருவாக்குனது. இப்போ நார்மலா எல்லா பிரீடுக்கு வந்து ஒரு பப்பீஸ்னா இப்படி இருக்கணும்னு இருக்கு, இதுக்கும் சொல்லிட்டீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தோம்னா பர்டிகுலரா அதாவது அமெரிக்கன் புலி பத்தி தெரியாதவங்களுக்கோ இல்ல இனிமேல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். அண்ட் தென் பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பப்பி வாங்கி வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இது எப்படிப்பட்டவங்க வந்து வாங்கலாம் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு பப்பி வந்து புதுசா வாங்க போறாங்க அப்படின்னா இந்த அமெரிக்கன் புலி வந்து எந்த மாரி பார்த்து வாங்க? எனி கைண்ட் ஆஃப் பப்பி, அமெரிக்கன் புல்லி இல்ல, எனி கைண்ட் ஆஃப் பப்பி எடுக்கிறதா இருந்தா நம்ம பேரண்ட்ஸை நேர்ல பார்த்து வாங்குறது பெஸ்ட். ஸோ பேரண்ட்ஸ் நேர்ல பார்த்தாதான் அது growth எப்படி இருக்கு எல்லாமே தெரியும். ஸோ பேரண்ட்ஸ் பார்த்து வாங்குறது பெட்டர். இப்போ நம்மளுக்கு ஒரு ஹெவி சைஸ் வேணும்னா அதோட ஃபாதர் மதர் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, ஸ்மாலா இருக்குன்னா லைனேஜ் பொறுத்து வாங்குறது பெஸ்ட். இந்த வீடியோ பார்த்தோம்னா புதுசாக வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை வளர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ இருக்கும். உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல வீடியோ பண்ணி கொடுத்துருங்க. தேங்க்யூ ஸோ மச். வியூவர்ஸ்க்கு வந்து இந்த அமெரிக்கன் புலிக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஏதாவது சொல்லணும்னா சொல்லி. ஃபேமிலிக்கு நல்ல கம்பெனியன், வீட்டுக்கு இந்த சைல்ட்ஸ் கூட நல்லா குழந்தைங்க கூட நல்லா விளையாடுறதுக்கு, கார்டிங் பர்பஸ்க்கு, ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு ப்ரீடை நீங்கள் வாங்கணும்னு சூஸ் பண்ணீங்கன்னா இந்த டாக் எடுக்கலாம். சூப்பர். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இந்த மாதிரி ப்ரீட் எடுத்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இதேமாரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வேறு வீடியோவில் பார்க்குறேன். அன்டில் தென் பை, சைனிங் ஆஃப் நந்தா. பை.